ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு என்னுலகம் என் வீடு. ஜூலை 25 வந்து தேஷோட 6th பர்த்டே. ஸோ அன்றைக்கி நாள் எப்படி போனது அப்படின்றத அவங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பவுச் வந்து அவளோட பர்த்டேக்கு வந்து நான் சர்ப்ரைஸாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஸ்கூல் பேக் லஞ்ச் பேக்லாம் வாங்கினப்போ மறந்தாச்சு. இது வந்து க்ரையான்ஸ் கலர் பென்சிலாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் கூட்டிகிட்டு போய்ட்டு அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். இப்போ காலையில் ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. காலையிலே வந்து அவளுக்கு கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்தது. ஸ்கூலுக்கு போக வேண்டாம், லீவ் போடலான்னு சொன்னதுக்கு கேட்கவே மாட்டேன்ட்டா. பர்த்டேயில் ஸோ கலர் ட்ரெஸ் போட்டு போகணும், சாக்லேட்ஸ்லாம் கொடுக்கணும், அந்த ஒரு ஹாப்பினஸில் வந்து கண்டிப்பாக நான் ஸ்கூலுக்கு போயே ஆவேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. டெய்லியுமே வந்து நான் அவள்கிட்ட என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு தான் அவளுக்கு வந்து பேக் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷலாக வேணுமான்னு கேட்டதுக்கு இல்லை கேரட் சாதம் தான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. அதனால் லஞ்சுக்கு கேரட் சாதம் கொடுத்து விட்டேன். சைடிஸ் இன்றைக்கி எதுவுமே நான் செய்யலை, ஏன்னா கேக்லாம் சாப்பிடுவா அப்படின்றதுனால கேரட் சாதத்தில் இருக்க அந்த கேரட்டே வந்து போதும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஓட்ஸ் கஞ்சி, கேக் வந்து ஒரு 2 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு வந்து பேக் பண்ணி கொடுக்குறேன். அவள் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாள் எப்போவுமே. ஸோ அதனால் 2 பீஸாக வந்து கொடுத்து விடுறேன். தேஷ் வந்து அவரோட பர்த்டேக்காக ரெடி ஆகிட்டாங்க. ஹாப்பி பர்த்டே எல்லாரும் விஷ் பண்ணிடுவோமா? ஹாப்பி பர்த்டே டு யூ, ஹாப்பி பர்த்டே டு யூ. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். எதுக்கு அம்மா கவுண்ட் டவுன் பண்ண போகிறேன்? 10லேருந்து 1 வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்கள். 10லேருந்து 1 வரைக்கும் ஃபார்வர்ட் பேக்வேர்டு. 3, 2, 1. சர்ப்ரைஸ்! நைஸாக ஃபோன் எடுத்து கேலரி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்களா லைட்டா? ஆமாம், போய் சொல்லி ஏமாத்திட்டேன். ஃப்ரெண்டுக்கு வாங்கினதுன்னு ஃபுல்லாக பார்க்கல, லைட்டாக பார்த்த உடனே டபக்குன்னு ஃபோனை வாங்கிட்டேன். எடுத்து பாருங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா. இவ்வளோதான், தலையெல்லாம் மேக்கப்லாம் கிடையாது, இப்படி தான் போட்டு அனுப்ப போகிறேன் ஸ்கூலுக்குன்னு சொன்னேன். நம்பிட்டு தானே இருந்தீங்க? அம்மா வாங்கினது தெரியாதுல்ல. புது ஸ்கூல் பேக், புது லஞ்ச் பேக், புது ட்ரெஸ்ஸு, புது ஷூ, புது பேண்ட். பிடிச்சிருக்கா? எது ரொம்ப பிடிச்சிருக்கு? செயின் மல்டி கலரில் இருக்குல்ல, அதான் பிடிச்சி போயிட்டு தேஷுக்கு. இந்த செயின் போட்டுக்கிறீங்களா? எப்படி இருக்கு? பாய் பேபி ஆகிட்டில்ல, ஜீன்ஸு டிஷர்ட்னு போட்டிருக்கேன். இந்த செயின் போட்டுக்கோ, அழகாக இருக்கும். இது இங்கே இப்படி போடணும். இது ரெட்டை செயினாக வரும். அப்படியே போட்டுக்கலாமா? அப்படியே கிளிப் அவுத்துட்டு ரெட்டை செயின் போட்டு விடுவா. இருங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்து தேஷு வந்து சர்ப்ரைஸாக அவரோட பர்த்டேக்காக ஷாப்பிங் கூட்டிகிட்டு போயிருந்தோம்ல. செம ஹாப்பியாகவும் என்ஜாய் பண்ணோம். அப்போ தான் பர்த்டே ட்ரெஸ்ஸே எடுத்தோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன கலர் ட்ரெஸ்ஸுன்றதுலாம் எங்களுக்கு கரெக்டாக தெரியலன்றதுனால சும்மா ரேண்டமாக கலெக்ஷன்ஸ் அக்சசரிஸ் வாங்குறப்ப எல்லாத்துக்குமே சூட் ஆகுற மாதிரி பார்த்து நான் எடுத்துட்டேன். அந்த டபுள் லைனில் செயின் மாதிரி வந்துருந்ததில்ல, சில்வர் செயின் மாதிரி. ஸோ அந்த செயின் தான் வந்து அவளுக்கு பர்த்டேக்கு போட்டு விடலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். இன்னொன்று வந்து மல்டி கலர் செயின் வந்து வேறு ஏதாவது ஒரு டைமில் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சரி, மற்ற வேறு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸோட மேட்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் அதை எடுத்திருந்தேன். பாப்பாவுக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால். ஆனால் அந்த செயினை விட இந்த டபுள் லைன் செயின் தான் எனக்கு போட்டால் நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் இதே போட்டுக்கோமான்னு சொல்லிட்டு இதுதான் அவளுக்கு போட்டு விட்டுட்டு இருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மந்த் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, பாப்பாவோட பர்த்டே இந்த மாதம் தானேன்னு சொல்லிட்டு. ஞாபகம் வச்சு கேட்டதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ ஷாப்பிங் வீடியோலாம் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவ்வளோ பேர் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருந்தீங்க. உங்களோட விஷஸ் வந்து அவளுக்கு எக்கச்சக்கமாக வந்து சேர்ந்துருக்கு. ஸோ அது எல்லாமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். பாப்பாவுக்கு வந்து நான் எல்லாத்தையுமே படித்து காட்டினேன். அவளுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாள். 2 days வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே முடிஞ்சு 2 நாள் ஸ்கூலுக்கு போகலை, அவளுக்கு ஃபீவர் இருந்தது. அதனால் நான் ஸ்கூலுக்கு அனுப்பலை. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா என்னால் கமெண்ட்ஸ்லாம் ரிப்ளை பண்ண முடியல. இருந்தாலும் கொஞ்சம் நான் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸ்லாம் அப்பப்போ எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பாப்பாவுமே வந்து அம்மா எனக்கு எல்லோரும் விஷ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தா. ஸோ எல்லாத்தையுமே அவளுக்கு படித்து காட்டினேன். நேற்று ஈவினிங் வந்து கொஞ்சம் கமெண்ட்ஸ்லாம் நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்க கமெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி வந்து நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ யாரும் வந்து கமெண்ட்ஸ்லாம் படிக்கல அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் தேஷுக்கிட்டே கொண்டு போய் சேர்த்துட்டேன். ஆன்லைன் கிளாஸ்லாம் இல்லாமல் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவளோட ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு பர்த்டே அப்படின்றதுனால அவளுக்கும் செம்ம எக்ஸைட்மெண்ட், அதோட செம்ம ஹாப்பி. அதனால தான் ஃபீவர் இருந்தாலும் நான் ஸ்கூலுக்கு போயா அப்படின்னு சொல்லிட்டு அடம் பண்ணிட்டு போனான். ஈவினிங் வந்தால் செம்ம டல்லு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் கேக் கட் பண்ணுற டைம்லலாம் அவ்வளோ டல்லாகவே இருந்துகிட்டு இருந்தான்.
அதனால தான் 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவர் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தது, ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கோல்டு டயர்ட்னஸ், அதுக்கப்புறம் கண்ணிலேருந்து வேற பொங்கி பொங்கி வந்துட்டு இருந்தது ஹீட்டுக்கு. ஸோ அதெல்லாம் சரியாகிறதுக்கு 2 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் தான் கொஞ்சம் நல்லா இருந்தா ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுருக்கேன். தரமாட்டேன் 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 தரமாட்டேன். ஆமாம் கொலுசு உனக்கு தெரியும். கொலுசு இருக்கு. மேக்கப் செட்டெல்லாம் இல்லை, மேக்கப் செட்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன் அம்மா உனக்கு. கிளாக் மட்டும்தான் தெரியுது அதில். பொம்மை கிளாக்கு ஓகே. கிளாக்கு கூட என்ன இருக்கு வேற? டிஃபன் பாக்ஸா? டிஃபன் பாக்ஸா அது? உண்டியல் லாக் பண்ணி வச்சுக்கிறது, உள்ள காசை போட்டு மூடி வச்சுறதுக்கு. இது க்ளோஸ் பண்ணிட்டு இது க்ளோஸ் பண்ணி இங்கே பூட்டு போட்டு வச்சிடணும். அந்த இடத்துல பூட்டு அதை போட்டு மூடி வச்சிடணும். இங்கே இருக்க பாரு ஹோல், அது வழியாக அமௌண்ட்டெல்லாம் உள்ளே போட்டு சேர்த்துட்டே வரணும். இங்கே டைம் ஓடிட்டே இருக்கும். டைம் வந்து தப்பாக ஓடுது. இருங்க அம்மா செட் பண்ணி தரேன். பிடிச்சிருக்கா? யாருக்கும் தரமாட்டீங்க, உள்ளே போட்டு போட்டு மூடி வச்சிருவீங்க. அந்த உண்டியல் அது தனியாக இருக்கட்டும், இந்த உண்டியல் தனியாக இன்னைக்கு பர்த்டேல இருந்து. கையை கட் பண்ண போற, சும்மா கையால பிச்சு போடுறத விட்டுட்டு. இல்லையே, நான் இதுதானே பீரோக்குள்ள வச்சிருந்தேன். அது அப்பா எங்கேயும் ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு வராங்க, எனக்கே தெரியாது என்ன இருக்குன்னு. பேகா? அம்மாவே பார்க்கலையே. ஓ என்னது அது? ஐயா பொம்மை வாங்க மாட்டு போறீங்களா? எப்படி இருக்கு? ஸ்லிங் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமான்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி விடுறோம் அம்மா அப்புறமாட்டி. இந்த பேக்கை வச்சுட்டு போங்க, வந்து போட்டுக்கலாம். இந்த இருக்கே. அதுக்குள்ள என்ன வச்சுக்கீங்க? சாயங்காலம் மாட்டிட்டு போகலாமா? கழட்டி வச்சுருங்க, பத்திரமா கழட்டி வச்சுருங்க. அம்மாவே பார்க்கல, அப்பா சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்துட்டாங்களா? வாங்க மாட்டாங்கன்னு நினச்சேன் அம்மா. பிடிச்சிருக்கா? பத்திரமா வச்சுட்டு வாங்க, போ ஸ்கூலுக்கு போமா? காசு கொடுங்க. அந்த பர்ஸ்லேருந்து எடுத்து கொடுங்க. அங்கே இருக்கு பாருங்க பிங்க் கலர் பர்ஸு, அதுலேருந்து 1000 ரூபா எடுத்து கொடுங்க. இது இன்னையிலேருந்து இதிலே போடுங்க, இன்னையிலேருந்து இதிலே போடுங்க. அம்மாச்சி கொடுத்தாங்கல்ல, பாட்டி கொடுத்ததை இன்னையிலேருந்து இப்படியே இதிலே போட்டு வச்சுருங்க. போட்டு க்ளோஸ் பண்ணுங்க, ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. பாட்டிகிட்ட போய் சொல்லிடணும், நான் என் உண்டியலில் போட்டு பத்திரமா வச்சுருக்கேன்னு. எதுவாக விடுங்க. நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சாவி எடுத்து நைஸாக திறந்து எடுத்துக்கிட்டோன்னா என்ன பண்ணுறது? பாக்கெட்டுக்குள்ளே ஒழிச்சு வச்சுருப்பியா? நான் பாக்கெட் துவைக்கிறப்ப எடுத்துருவேன். சரி போங்க, கேக் எடுத்துட்டு போய் கீழே அங்கிள் கொடுத்துட்டு போங்க. இல்லை போய் அங்கிள் வீட்டில் கொடுத்துருவாங்க. சரி போட்டு வச்சுக்கோங்க. திறக்குறீங்க, திறந்து தான் போடுவீங்களா? எப்படி போடுறதுன்னு சொல்லியிருக்கா அம்மா?
ரேஷ்மிதா கேட்ட இன்னும் ஒரு சில ஐட்டம்ஸ் அம்மா வந்து வாங்கி வச்சிருக்கேன். அதை வந்துட்டு காலைல காட்டவே மறந்துட்டேன். டடா டடா. என்னென்ன இருக்கு கேட்டிங்களா அம்மா கிட்ட? பனியன் கேட்டீங்க. அப்புறம் இது என்ன? ஜட்டியா? இது என்ன ஜட்டி? யோகா ஷார்ட்ஸ். இது மாதிரி மாஸ்க் கேட்டீங்கல்ல, 3 இருக்கு. 3 மாஸ்க் இருக்கு. இங்கே பாருங்க, ப்ளூ கலர், டார்க் ப்ளூ, பிங்க். அப்புறம் இந்த டாப் இது பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பேண்ட்டு, லெகின், பிங்க் கலர் லெகின், எல்லோ கலர் லெகின். அப்புறம் அகெயின் வந்து ஒரு ஸ்லிப்பு ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு கேட்டே இருந்தீங்கல்ல. ஸோ அம்மா வந்து இது போட்டு போவேன். யோகா கிளாஸ் இருக்குல்ல நாளைக்கு. அது ஒன்று பனியன். வெரி குட். ஹாப்பி. பாப்பா வந்து நாங்கள் இது வரைக்கும் 1 or 2 டைம்ஸ் தான் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருப்போம். அதுவும் மாமியாரோட கம்பல்ஷனுக்காக ஊருக்கு போகிற டைமில் ஏதாவது சளி பிடிச்சிருந்துச்சி, ஃபீவர்னால் அழைச்சிட்டு போவோம். நாங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் மட்டும் இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு ஃபீவர் வந்துச்சுன்னா நாங்கள் அழைச்சிட்டு போக மாட்டோம். அது எப்படி இருந்தாலும் 1 டேயில் அவளுக்கு சரியாயிடும், நல்லா தாங்கிக்குவா. மெடிக்கலில் வந்து சிரப் வாங்கி, அதை பேராசிட்டமல் சிரப் வந்து வாங்கி அது வந்து ஒரு 1 or 2 டைம்ஸ் கொடுத்ததுமே அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடும். நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கணும், அவள் தூங்கணும்னு மட்டும் தான் நான் நினப்பேன். டானிக்கை கொடுத்து நல்லா தூங்க வைப்பேன், சாப்பாடு நல்லா கொடுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்க விடுவேன். ஸோ அதுலேயே சரியாயிடும். ஹாஸ்பிட்டலுக்குலாம் நாங்கள் அழைச்சிட்டு போக மாட்டோம். ஸோ அப்படி தான் அன்றைக்கி காலையில் லைட்டாக ஒரு ஃபீவரிஷாக இருந்தது. நான் ஃபீல் பண்ணேன். அவளுக்கு டானிக் கொடுக்கலான்னு கேட்டப்போ வேண்டான்ட்டான். சரி அடம் பண்ணுறா, பர்த்டே அன்றைக்கி அளவு விட வேணான்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டேன். ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து வரப்பெல்லாம் ஜாலியாக தான் வந்தா. ஸ்கூலில் என்ன நடந்துச்சுன்னா கதையாக சொல்லிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, ஹீட்லாம் எதுவுமே இல்லை, நல்லா நார்மலாக தான் இருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆக தான் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி டல்லாக ஆரம்பிச்சிது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம்ல எவ்ரி இயர். ஸோ அதனால் குழந்தைங்க கூட செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். இங்கே ஊரில் இருக்க குட்டீஸ் எல்லாருமே அவங்களோட பர்த்டேக்கு வந்து இப்படி தான் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஈவினிங்கில் கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பாப்பாவோட 4th, 5th, 6th பர்த்டே இங்கே செலிப்ரேட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து இங்கே தான் கிராண்டாக வந்து ஃபங்க்ஷன் மாதிரி நம்ம வச்சுருந்தோம், பத்திரிக்கைலாம் அடித்து கொடுத்து. 2nd and 3rd மட்டும் தான் நம்ம சென்னையில் வந்து செலிப்ரேட் பண்ணது. டேஷுக்கு வந்து இந்த இடத்துக்கு நல்லா இருந்திருந்தா எல்லா குட்டீஸும் ஓடுறப்ப அவள் சும்மா உட்காந்துருப்பாள். இந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்கப் போட்டது எல்லாம் கழிஞ்சு போகிற அளவுக்கு ஆடி இருப்பாங்க. இன்னைக்கு வந்து சைலண்ட்டாக உட்காந்துருந்தா. இந்த வருஷம் தான் பர்த்டேக்கு இப்படி ஆனது. கேக் கட் பண்ணி முடிச்சதுமே குழந்தைங்களுக்குலாம் ஸ்வீட்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாஸ்லாம் நம்ம எதுவுமே வாங்கக்கூடாது நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். அதனால பலூன் மட்டும் தான் வாங்கி கட்டியிருந்தோம். ஆனால் வெடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு பலூன் எல்லாத்தையும் மொத்தமாக வெடிச்சு தள்ளியாச்சு. குழந்தைங்கள்லாம் சேர்ந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்துச்சுங்க குட்டீஸ்லாம். பர்த்டேக்கு வந்து பாப்பா வந்து ஏதாவது ஒரு டாய்ஸ் வாங்கி கொடுமான்னு சொல்லி தான் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தா. ஆனால் நான் வாங்கி கொடுக்கல இந்த டைம். ஆனால் அது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அவள் எதிர்பார்த்த மாதிரி டெடி பியர் பொம்மை இந்த வாட்டியும் ஒன்று வந்துருச்சு. இது வந்து அவங்களோட அத்தை அருணியா வந்து வாங்கி கொடுத்தது. இன்னைக்கு ஃபுல்லாக இதெல்லாம் கட்டி பிடிச்சி தூங்கும். அதுக்கப்புறம் சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு பர்த்டே கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் இப்போ அன்பாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தை வந்து வெள்ளி வளையல் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை கையில் போட்டு விட்டுருக்காங்க. நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். அவங்க வந்து இந்த ஜுவல்லரி ரிங்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரியான பாக்ஸ் ஒன்று கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் அவளுக்கு பிடிச்ச கலர் பிங்க் கலரில். அதுக்குள்ளே வந்து மிரர் வேறு இருந்ததா பார்த்தது ஹாப்பி ஆகிட்டாங்க.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செராமிக்கில் ஒரு மக் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க, ஹாப்பி பர்த்டேன்னு போட்டிருந்த மாதிரி. இதில் வந்து காஃபி டீ எதுவுமே வந்து ஊற்றி குடிக்கிறதுலாம் கஷ்டம். சும்மா ஒரு டெக்கார் பீஸ் மாதிரி நம்ம அழகுக்கு வச்சுக்கலாம் ஞாபகார்த்தமாக. இதை வந்து நம்ம புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தேசோட ஸ்டடி டேபிளில் வச்சு பென் பென்சில் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த வளையல் தான் அத்தை வந்து கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க, ஜிஆர்டிலேருந்து வாங்கியிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே கட்டில் படுத்து தூங்கிட்டா. அவன் தூங்குறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்புறப்ப 9 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அடுத்த நாள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிற பிளானில் இருந்ததுனால நான் ட்ரெஸ் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. அதனால எத்தனை மணி ஆனாலும் வீட்டுக்கு கிளம்பிடணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ்ஸோடய நம்ம இருக்கலான்னு பார்த்தாலும் முடியாது. அந்த ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக ஜிகினா. அது வந்து முதுகில், கையில், காலில், கையிலெல்லாம் அக்கல்லாம் அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கிட்டு படிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. வாங்குறப்பே ஹஸ்பண்ட்டே பாப்பா கிட்டே சொன்னேன், இந்த மாதிரி தான் கொட்டுவோன்னு. கேட்கவே இல்லை 2 பேருமே. அப்புறம் நைட்டு வந்து சுடுதண்ணி வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கிறதுக்குள்ளே அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. அதுக்காக தான் நைட்டு என்ன நேரம் ஆனாலும் வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் வந்து ரொம்ப டயர்டாக இருந்ததுனால நான் ஸ்கூலுக்கு அனுப்பலை. அன்றைக்கி வந்து அவளோட என்னோட பெரிய நாத்தனார் அனுஷியா வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவளோட பர்த்டேக்காக இந்த பேகும் பவுச் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அவளோட மேக்கப் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ ஊருக்குலாம் போகிற டைம்னா அவளோட மேக்கப் திங்ஸ்லாம் அந்த பேக்கில் வச்சு அப்படியே ஸ்லிங் பேக் மாதிரி மாட்டிட்டு போகலான்னு. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அதுவுமே பாப்பா வந்து இப்போ 2 டேஸ்க்கு அப்புறமா இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு வந்து கிளம்புனாங்க. ஸோ அந்த டைம் எடுத்த கிளிப்பிங்ஸ் ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தோன்னா கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பீங்க இப்போ எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக கிளம்பி போயிட்டுருக்கா பாருங்க ஸ்கூலுக்கு. பர்த்டே முடிஞ்ச நெக்ஸ்ட் டே வந்து ஹெவியான ஃபீவர் இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் டானிக் கொடுத்ததுமே அதுவுமே சரியாயிடுச்சு. ஆனால் அந்த சளி அப்புறம் கண்ணில் வந்து பொங்கி வந்துக்கிட்டதுனால ஃபுல்லாக இருந்த டயர்ட்னஸ், அதனால் நல்லா ஃபுல் ரெஸ்ட்டு. இன்றைக்கி கிளியர் ஆனதுக்கப்புறம் அவளே அம்மா நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இன்றைக்கி அனுப்பி வைக்கிறேன். ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே எப்பவும் போல் பாயெல்லாம் சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க மேடம். இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை, டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.